ஐபிபி தமிழ் வானொலி உறவுகளுக்கு இனிய வணக்கம். திருவள்ளுவர் வாக்கு. வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதும் கோடாதெனின். ஓர் அரசுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல் தான். தினம் ஒரு பொன்மொழி. பதர் நீக்கி நெல் கொள்வதைப் போல பேசப்படுவனவற்றில் பயனற்றதை நீக்கிவிட்டு பயனுள்ளதை கொள்ள வேண்டும். தொடர்வது வரலாற்றில் இன்று. டிசம்பர் 1 கிரிகோரியன் ஆண்டின் 335ஆம் நாள். நெட்டாண்டுகளில் 336ஆம் நாள். ஆண்டு முடிவிற்கு மேலும் 30 நாட்கள் உள்ளன. நிகழ்வுகள். 800 வத்திக்கானில் பிராங்கிய பேரரசர் சாலமோன் திருத்தந்தை 3ஆம் லியோ மீதான குற்றச்சாட்டுகளை விசாரித்தார். 1420 இங்கிலாந்தின் 5ஆம் ஹென்றி மன்னன் பாரிஸை முற்றுகையிட்டார். 1768 அடிமைகளை ஏற்றிச் செல்லும் பிரெடன்போர்க் என்ற கப்பல் நோர்வே கரையில் மூழ்கியது. 1822 முதலாம் பீட்டர் பிரேசிலின் பேரரசராக முடிசூடினர். 1828 அர்ஜென்டினாவில் ராணுவ தளபதி யுவான் லவால் ஆளுநர் மனுவேல் டொரேகோவுக்கு எதிராக ராணுவ புரட்சியை நடத்தி டிசம்பர் புரட்சியை ஆரம்பித்தார். 1834 தென்னாப்பிரிக்காவின் கேப் குடியேற்றத்தில் அடிமை தொழில் ஒழிக்கப்பட்டது. 1875 வேல்ஸ் இளவரசர் பின்னாளைய 7ஆம் எட்வர்ட் மன்னர் கொழும்பு வந்தார். இலங்கை தமிழர் சார்பில் சொலமன் ஜோன் பிள்ளை அவர்கள் வரவேற்புரையை படித்தார். 1913 தெற்கு அரைக்கோளத்தின் முதலாவது சுரங்க தொடருந்து சேவை பிரேசிலின் புவனஸ் ஐரிஸ் நகரில் ஆரம்பமாகியது. 1913 முதலாவது பால்கன் போரை அடுத்து துருக்கியிடமிருந்து சுயாட்சி உரிமை பெற்ற கிரீட் கிரேக்கத்துடன் இணைந்தது. 1918 டிரான்சில்வேனியா ரொமேனியாவுடன் இணைந்தது. ஐஸ்லாந்து டென்மார்க் முடியாட்சியின் கீழ் சுயாட்சி உரிமை பெற்றது. செர்பிய குரோவாசிய சிலவேனிய ராஜ்யம் அமைக்கப்பட்டது. 1924 எஸ்தோனியாவில் கம்யூனிச புரட்சி தோல்வியில் முடிந்தது. 1934 சோவியத் ஒன்றியத்தில் சோவியத் கம்யூனிஸ்ட் கட்சியின் உயர்பீட உறுப்பினர் செர்கே குரோவ் கட்சி தலைமையகத்தில் வைத்து லியோனிட் நிக்கோலோயோவ் என்பவனால் சுட்டுக் கொல்லப்பட்டார். யோசப் ஸ்டாலின் இந்நிகழ்வை பயன்படுத்தி பெரும் துப்புரவாக்கத்தை ஆரம்பித்தார். 1941 இரண்டாம் உலகப் போர். ஜப்பானிய பேரரசர் ஹிரோஹிதோ அமெரிக்காவுடனான போரை ஆரம்பிக்க ஒப்புதல் அளித்தார். 1958 மத்திய ஆப்பிரிக்க குடியரசு பிரெஞ்சு ஒன்றியத்தினுள் சுயாட்சி பெற்றது. சிகாகோவில் பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற தீ விபத்தில் 92 மாணவர்கள் உட்பட 95 பேர் உயிரிழந்தனர். 1959 பனிப்போர். அண்டார்டிகா கண்டத்தில் ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தவும் அக்கண்டத்தை அறிவியல் ஆராய்ச்சிக்கு மட்டுமே பயன்படுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டது. 1960 கொங்கோ அதிபர் பத்ரிசு லுபும்பா ராணுவ தளபதி மொபுட்டுவினால் கைது செய்யப்பட்டார். 1961 இந்தோனேசியாவின் மேற்கு நியூகினியில் மேற்கு பப்புவா குடியரசு அறிவிக்கப்பட்டது. 1963 நாகாலாந்து இந்தியாவின் 16வது மாநிலமானது. 1965 இந்தியாவில் எல்லை காவற்படை அமைக்கப்பட்டது. 1971 கெமரூஜ் போராளிகள் கம்போடிய அரசு நிலைகள் மீது பெரும் தாக்குதலை தொடுத்தனர். இந்திய ராணுவம் காஷ்மீரின் ஒரு பகுதியை பிடித்தது. 1973 பப்புவா நியூகினி ஆஸ்திரேலியாவிடமிருந்து சுயாட்சி பெற்றது. 1974 அமெரிக்காவின் வர்ஜீனியாவில் போயிங் 727 என்ற வானூர்தி வீழ்ந்ததில் 92 பேர் உயிரிழந்தனர். ஜோன் எஃப் கென்னடி பன்னாட்டு வானூர்தி நிலையத்திற்கு வடமேற்கே போயிங் 727 என்ற வானூர்தி ஒன்று வீழ்ந்ததில் 3 உயிரிழந்தனர். 1981 யூகோஸ்லாவியாவின் வானூர்தி ஒன்று கோர்சிகாவில் வீழ்ந்ததில் அதில் பயணம் செய்த 180 பேரும் உயிரிழந்தனர். 1988 உலக எய்ட்ஸ் நாள் ஐக்கிய நாடுகளினால் அறிவிக்கப்பட்டது. 1989 பனிப்போர். கம்யூனிஸ்ட் கட்சியின் ஏகபோக அதிகாரத்தை அகற்ற கிழக்கு ஜெர்மனி நாடாளுமன்றம் அதன் அரசியல் அமைப்பை திருத்தியது. பிலிப்பைன்ஸ் அரசு தலைவர் கொரோசோன் அக்கினோவை பதவியிலிருந்து அகற்ற எடுக்கப்பட்ட ராணுவ புரட்சி தோல்வியடைந்தது.
1991 பனிப்போர். உக்ரைன் வாக்காளர்கள் சோவியத்திடமிருந்து உக்ரைன் முற்றாக வெளியேற வாக்களித்தனர். 1997 இந்தியாவின் பீகார் மாநிலத்தில் ரன்வீர் சேனா அமைப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சியின் செல்வாக்குள்ள லக்ஷ்மன்பூர் பதி என்ற ஊரை தாக்கி 63 தலித்துகளை கொன்றனர். 2006 இலங்கையின் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச மீது கொழும்பில் நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் அவர் காயமேதுமின்றி உயிர் தப்பினார். இன்றைய நாளில் மலர்ந்த சாதனையாளர்கள். 1895 இந்திய விடுதலை போராட்ட செயற்பாட்டாளர் காகா காலேல்கர் மலர்ந்தார். காந்தியவாதி, ஓர் எழுத்தாளரும் சமூக சீர்திருத்தவாதியும் ஆவார். 1965 ஆண்டு தனது குஜராத்திய படைப்புக்கு சாகித்ய அகாடமி விருதை பெற்றுள்ளார். 1900 தமிழக இதழாளர், எழுத்தாளர், திராவிட இயக்க செயற்பாட்டாளர் சாமி சிதம்பரனார் மலர்ந்தார். 1923 பண்டிதர் பட்டம் பெற்றவர். 1932 ஐரோப்பிய பயணத்திலிருந்து திரும்பிய பெரியார் சிங்காரவேலு அவர்களின் பொதுவுடைமை சிந்தனைகளால் கவரப்பட்டு சுயமரியாதை இயக்கத்தை ஒரு பொதுவுடைமை கட்சியாக மாற்ற நினைத்த போது அதனை எதிர்த்தார். எஸ். ராமநாதன் அவர்களும் சிதம்பரம் அவர்களுடன் சேர்ந்து எதிர்த்ததால் பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை மாற்றாமல் தனியே சுயமரியாதை சமதர்ம கட்சி என்ற பெயரில் ஒரு கட்சியை தொடங்கினார். 1940களில் பெரியாருடன் ஏற்பட்ட கொள்கை வேறுபாட்டால் திராவிடர் கழகத்தை விட்டு வெளியேறினார் சாமி சிதம்பரனார். 1901 தமிழக புதின எழுத்தாளர் வை. மு. கோதை நாயகி மலர்ந்தார். துப்பறியும் புதினம் எழுதிய முதல் தமிழ் பெண் எழுத்தாளர் ஆவார். மேடை பேச்சாளர், கவிஞர், சமூக நல ஊழியர், இதழாசிரியர், இந்திய விடுதலைக்காக போராடியவர் என்று பல துறைகளிலும் சிறந்து விளங்கியவர். கோதை நாயகி அம்மாளை சமகால எழுத்தாளர்கள் நாவல் ராணி, கதாமோகினி, ஏக அரசி என்று போற்றினர். இதுவரை வெளிவந்துள்ள தமிழ் இலக்கிய வரலாற்று நூல்கள் இவரை சரியாக அடையாளம் காட்டவில்லை. 115 புதினங்களை எழுதியவர். தான் வாழ்ந்த 59 ஆண்டுகளில் 35 ஆண்டுகள் எழுத்தே உலகம் என இயங்கியவர். 1918 இந்திய ஆன்மீக துறவி ஜோகி ராம் சுரத்குமார் மலர்ந்தார். விசிறி சாமியார் என்று மக்களால் அன்பாக அழைக்கப்பட்டார். ஞானம் அடைந்த பின்பு இறக்கும் வரை திருவண்ணாமலையில் ஆசிரமம் அமைத்து மக்களுக்கு பக்தி நெறியும் ஞான ஜோகத்தையும் ஊட்டினார். அரவிந்தர், ரமண மகரிஷி, ராமதாசர் ஆகியவர்களை தமது குருவாக கொண்டவர். 1935 அமெரிக்க நடிகர், தயாரிப்பாளர் வுடி அலன் மலர்ந்தார். திரைக்கதை எழுத்தாளர், திரைப்பட தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர், நகைச்சுவையாளர், நாடக ஆசிரியர் மற்றும் இசைவாணர் ஆவார். 50 வருடங்களுக்கு மேலாக இத்துறைகளில் பரவி இருப்பவர். 23 முறை அகாடமி விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டு 4 முறை விருதுகளை பெற்றுள்ளார். 1949 கொலம்பியாவின் போதை கடத்தல் குழு தலைவர் பப்லோ எஸ்கோபர் மலர்ந்தார். இதுவரை வாழ்ந்த அல்லது வாழும் போதை கடத்தல்காரர்களில் பெரும் புகழ் பெற்றவர்களுள் ஒருவர். உலக வரலாற்றில் வெற்றிகரமான குற்றவாளியாகவும் மிகப்பெரிய பணக்காரராகவும் திகழ்ந்துள்ளார். 1989 போப்ஸ் பத்திரிகை இவரை உலக பணக்காரர்களின் வரிசையில் 7வது வரிசையில் இருப்பதாக கணக்கிட்டது. 1986 கொலம்பிய அரசியலில் ஈடுபட ஆசைப்பட்டதுடன் கொலம்பியா அமெரிக்காவிடம் கடனாக வாங்கியிருந்த $10 பில்லியன் தந்து கடனை அடைக்க விருப்பம் தெரிவித்தார். 1949 சிலியின் 35வது அரசு தலைவர் செபஸ்டியான் பினேரா மலர்ந்தார். இவர் நாட்டில் புகழ் வாய்ந்த பொருளியல் நிபுணரும் கோடீஸ்வரரும் அரசியல்வாதியும் ஆவார். 1954 இந்திய சமூக ஆர்வலர் மேதா பட்கர் மலர்ந்தார். இந்தியாவில் பரவலாக அறிந்த சமூக உரிமை போராளி. குஜராத் மாநிலத்தில் உள்ள நர்மதா ஆற்றில் கட்டப்படும் சர்தார் சரோவர் அணை கட்டுவதற்கு எதிராக மக்கள் சார்பாக உரிமை குரல் நிறுவனமான நர்மதா பச்சாவோ ஆந்தோலன் எனும் அமைப்பால் நன்கு அறியப்பட்டவர். 1955 இந்திய திரைப்பட பின்னணி பாடகர் உதித் நாராயண் மலர்ந்தார். இவரது பாடல்கள் முக்கியமாக இந்தி மொழியின் பாலிவுட் திரைப்படங்களில் இடம்பெற்றுள்ளன. தெலுங்கு, தமிழ், கன்னடம், ஒடியா, நேபாளி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளிலும் பாடியுள்ளார். 4 தேசிய திரைப்பட விருதுகளை வென்றுள்ளார் மற்றும் 5 பிலிம்பேர் விருதுகளை பெற்றதுடன் அந்த விருதுக்கு 20 முறை பரிந்துரைக்கப்பட்டதுடன் பல விருதுகளையும் வென்றுள்ளார். 1980 பாலிவுட் பின்னணியில் அறிமுகமான பிறகும் அவர் சிறப்பான இடத்தினை பெற நிறைய போராட வேண்டி இருந்தது. பிலிம்பேர் விருதுகளின் வரலாற்றில் 3 தசாப்தங்களுக்கு மேலாக விருது பெற்ற ஒரே ஆண் பாடகர் இவராவார்.
1963 இலங்கை துடுப்பாட்ட வீரர் அரசியல்வாதி அர்ஜுன ரணதுங்க மலர்ந்தார். இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் அணி தலைவர். இடதுகை துடுப்பாளராகவும் மத்திம வேக சுழல் பந்தாளராகவும் விளையாடிய இவரது தலைமைத்துவத்திலேயே இலங்கை அணி 1996 உலக கோப்பையை வென்றது. 2000 ஆண்டு முதல் இலங்கை அரசியலில் ஈடுபட்டுள்ளார். இவர் 2015 செப்டம்பர் 4 அன்று துறைமுகங்கள் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இன்றைய நாளில் மறைந்த சாதனையாளர்கள். 1825 ரஷ்ய பேரரசர் முதலாம் அலெக்சாண்டர் மறைந்தார். அவரது தந்தை முதலாம் பவுல் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து பேரரசர் ஆனார். நெப்போலிய போர்களின் குழப்பமான காலத்தில் இவர் ரஷ்யாவை ஆட்சி செய்தார். இளவரசராகவும் பின் அவரது ஆரம்பகால ஆட்சியின் போதும் அலெக்சாண்டர் பெரும்பாலும் தாராளவாத சொல்லாட்சியை கொண்டிருந்தார். ஆனாலும் நடைமுறையில் அவர் ரஷ்யாவின் தனியாட்சிவாத கொள்கையை தொடர்ந்தார். சில சிறிய சமூக சீர்திருத்தங்களையும் 1803 முதல் 1804 வரை பாரிய தாராளமய கல்வி சீர்திருத்தங்களையும் தொடங்கினார். அதிகமான பல்கலைக்கழகங்களை உருவாக்கினார். இவர் ரஷ்ய பேரரசராக இருந்த போது 1815 முதல் 1825 வரை போலந்து காங்கிரசின் முதலாவது மன்னராகவும் பின்லாந்தின் முதலாவது ரஷ்ய இளவரசராக 1809 முதல் 1825 வரை பதவி வகித்தவர். 1859 ஆங்கிலேய சட்ட வல்லுநர் அரசியல் சிந்தனையாளர் ஜோன் ஆஸ்டின் மறைந்தார். சட்டவியல் தொடர்பாக இவரால் எழுதப்பட்ட நூல்கள் மிக முக்கியமானவை. சட்டவியல் தொடர்பான விரிவுரைகள் என்ற இவரது நூல் மிகவும் புகழ்பெற்றதாகும். இறைமை பற்றிய ஒருமுக கோட்பாட்டினை விளக்கியவர். 1866 உவெல்சிய புவியியலாளர் ஜார்ஜ் எவரெஸ்ட் மறைந்தார். பிரித்தானிய இந்தியாவின் புவியியலாளர். இவரின் ஆசிரியரான வில்லியம் லாம்டன் என்பவரே இந்திய வரைபடத்தின் மூலமான பெரிய இந்திய நெடுவரைவில் என்ற மதிப்பீட்டு முறையை தொடங்கியவர். பின் இவரது மறைவுக்கு பின் எவரெஸ்ட் இதை முடித்து வைத்தார். இவரின் நினைவாகவே இமயமலை சிகரம் எவரெஸ்ட் என பெயர் பெற்றது. 1916 பிரான்சிய மதகுரு சார்லஸ் தே ஃபூகோ மறைந்தார். துவாரக் மக்களிடையே அல்ஜீரியாவில் உள்ள சஹாராவில் வாழ்ந்த ஒரு துறவியும் கத்தோலிக்க திருச்சபையில் அருளாளர் பட்டம் பெற்றவரும் ஆவார். இவரது எழுத்துகளே இயேசுவின் சிறிய சகோதரர்கள் என்னும் துறவர சபை நிறுவப்பட வழிவகுத்தது என்பர். 1927 இந்திய நிர்வாகி பெங்காவூர் ராஜகோபாலாச்சாரி மறைந்தார். கொச்சின் மற்றும் திருவிதாங்கூர் அரசுகளின் திவானாக பணியாற்றியவர். சென்னை மாகாண சட்டமன்றத்தின் முதல் இந்திய தலைவராகவும் பணிபுரிந்தவர். 1947 ஆங்கிலேய கணிதவியலாளர் G.H. ஹார்டி மறைந்தார். இங்கிலாந்தைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற கணித வல்லுநர், எண்தேற்றம், கணித பகுப்பாய்வு ஆகிய துறைகளில் சிறந்த அறிஞர். 1940 ஆண்டு அவர் எழுதிய கணித அழகியல் சார்ந்த ஒரு கணிதவியலாளரின் தன்னிலை விளக்கம் என்ற கட்டுரைக்காக அவர் பெரிதும் மற்றவர்களால் அறியப்படுகின்றார். மேலும் 1914 ஆண்டு அவர் இந்திய கணிதவியல் மேதையான சீனிவாச ராமானுசன் அவர்களுடன் நட்பு பூண்டு அவருக்கு வழிகாட்டியாக விளங்கினார். ஒரு நேர்காணலின் போது அவரிடம் கணிதத்துறைக்கு அவர் வழங்கிய மிகப்பெரிய பங்களிப்பு என்னவென்று கேட்டபோது சற்றும் தயக்கமின்றி சீனிவாச ராமானுசனை கண்டெடுத்ததே என்று பதிலளித்தார். 1964 ஆங்கிலேய இந்திய உயிரியலாளர் J.P.S. ஹால்டேன் மறைந்தார். இவர் புள்ளியியல் மற்றும் உயிரியல் துறைகளில் புதுமையான பங்களிப்பை செய்துள்ளார். இவரது தந்தை ஜான் ஸ்காட் ஹால்டேன் ஒரு புகழ்வாய்ந்த அறிவியலாளர் ஆவார். ஹால்டேன் அவர்கள் ஒரு சமூக உடைமைவாதி, மார்க்சியர், இறை மறுப்பாளர், மனிதாபிமானி ஆவார். 1956 இங்கிலாந்தை விட்டு வெளியேறிய இவர் இந்தியாவில் வாழ்ந்து 1961 இந்திய குடிமகனாக மாறினார். 1915 அவரது முதல் ஆய்வறிக்கையானது பாலூட்டிகளுக்கு இடையில் மரபணு தொடர்பு இருப்பதை நிரூபித்தது. இதன் விளைவாக மெண்டலின் விதிகள் மற்றும் டார்வினிய பரிணாம விதியான இயற்கை தேர்வு ஆகியவற்றை ஐக்கியப்படுத்தி நவீன பரிணாம வளர்ச்சிக்கான அடித்தளத்தை அமைத்தது. ஈமோபீலியா மற்றும் நிறக்குருடு ஆகியவை குறித்த மனித உயிரணு வரைபடங்களை இவர் உருவாக்கினார். ஹால்டேனின் விதிகள் உயிரின இரத்த முறையாமை, மலட்டு எச்சம், கலப்பினம் ஆகியவற்றில் செல்வாக்கு செலுத்துகிறது. மலேரியாவுக்கு சில தடுப்பு மருந்துகளை இவர் சரியாக முன்மொழிந்தார். இவரே வெளிச்சோதனை முறை, கருக்கட்டல் முறை படியெடுப்பு போன்ற கருத்துக்களை முதலில் பரிந்துரைத்தவர். ஹால்டேன் அவர்கள் இறந்த பின்பு இவரது உடலை மருத்துவ ஆய்வாளர்களுக்கு அளிக்க விரும்பி அவ்வாறே செய்யப்பட்டது.
1973 இஸ்ரேலின் முதலாவது பிரதமர் டேவிட் பென் குரியன் மறைந்தார். மிக இளம் வயதிலேயே சியோனிசத்தின் மீது இவருக்கு இருந்த பற்று இஸ்ரேல் நாட்டை உருவாக்குவதில் இவரது பங்களிப்புக்கு முக்கிய காரணம் ஆகும். 1948 ஆண்டின் அரபு இஸ்ரேலிய போரில் இஸ்ரேலை வெற்றி பாதையில் வழிநடத்திய இவர் அரச நிறுவனங்களை கட்டியெழுப்புவதற்கு உதவியதுடன் உலகம் முழுவதிலிருந்தும் ஜூதர்களை இஸ்ரேலுக்கு கொண்டு வருவதையும் மேற்பார்வை செய்தார். 1970 ஆண்டு அரசியலில் இருந்து ஓய்வு பெற்ற பென் குரியன் சிடே போக்கர் எனும் பாலைவன பகுதியில் குடியேறி இறக்கும் வரை அங்கேயே வாழ்ந்தார். இவர் இறந்த பின் டைம் இதழ் அந்நூற்றாண்டின் முக்கிய 100 பேர்களுள் ஒருவராக இவரையும் தெரிவு செய்தது. 1974 உத்தரப்பிரதேச முதலமைச்சர் சுசேதா கிருபலானி மறைந்தார். உத்தரப்பிரதேச மாநில முதல் பெண் முதலமைச்சராக பதவி வகித்த பெருமை உடையவர். காந்தி அடிகளின் வழியை பின்பற்றிய சுசேதா அவர்கள் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்றார். இந்திய பிரிவினை கலவரத்தின் போது காந்தியடிகள் மேற்கொண்ட நவகாளி யாத்திரையில் சுசேதா அவர்களும் கலந்து கொண்டார். 1980 சிந்தி அறிஞர், விமர்சகர், எழுத்தாளர் மங்காராம் உதராம் மல்கானி மறைந்தார். இலக்கிய வரலாற்று ஆசிரியர் மற்றும் பேராசிரியர் ஆவார். நவீன சிந்தி நாடகங்களின் முன்னோடியாக இருந்தவர். சிந்தி இலக்கியத்தின் கிராண்ட் ஓல்ட் மேன் என்று அறியப்பட்டார். 1990 இந்திய அரசியல்வாதி விஜயலட்சுமி மறைந்தார். நேரு குடும்பத்தைச் சேர்ந்த ஓர் இந்திய அரசியல்வாதி. இவர் இயற்பெயர் ஸ்வரூப் குமாரி. மோதிலால் நேரு அவர்களின் மகளான இவர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் சகோதரி ஆவார். சோவியத் கூட்டமைப்பு, அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு இந்திய தூதராக பணியாற்றினார். ஐக்கிய நாடுகள் அவையின் முதல் பெண் தலைவர் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. இவர் மோதிலால் நேரு குடும்பத்தில் அவரது தாக்கம் அதிகம் கொண்ட நபராக கருதப்பட்டார். இந்திரா காந்தியை கடுமையாக விமர்சனம் செய்தவர். இந்திரா காந்தி அவர்கள் பதவிக்கு வந்த சில ஆண்டுகளில் இவர் முழுநேர அரசியலில் இருந்து விலகி டேராடூன் சென்று வாழ்ந்து வந்தார். 1979 ஆண்டு ஐநா உரிமை ஆணையத்தில் இந்தியாவின் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டார் விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள். 2001 அமெரிக்க தமிழ் திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர் எல்லிஸ் ஆர் டங்கன் மறைந்தார். பல தமிழ் திரைப்படங்களை இயக்கிய ஓர் அமெரிக்கர். 1935 1950 வரை 13 தமிழ் திரைப்படங்களை இயக்கிய இவர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள், டி.எஸ். பாலையா அவர்கள், என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் ஆகிய நடிகர்களை அறிமுகப்படுத்தினார். 1936 சதி லீலாவதி படத்தின் இயக்குனர் ஆனார். இப்படத்தில் தான் நடிகர் எம்.ஜி.ஆர். அவர்கள் ஒரு சிறிய வேடத்தில் அறிமுகமானார். இப்படம் நன்றாக ஓடியதை தொடர்ந்து இயக்குனர் எலிஸ் டங்கன் அவர்களுக்கு பல திரைப்பட வாய்ப்புகள் வந்தன. அவர் இயக்கிய சீமந்தினி, இரு சகோதரர்கள், அம்பிகாபதி, சகுந்தலை ஆகியவை வெற்றி பெற்றன. தியாகராஜ பாகவதர் அவர்கள் நடித்த அம்பிகாபதி ஒரு வருடத்திற்கு மேல் தொடர்ந்து ஓடி சாதனை படைத்தது. தமிழ் மொழி தெரியாவிட்டாலும் தனது ஆங்கிலம் அறிந்த இந்திய உதவியாளர்களின் மூலம் நடிகர்களிடமும் தொழிற்கலைஞர்களோடும் டங்கன் அவர்களால் எளிதாக உரையாட முடிந்தது. 2ஆம் உலகப் போரின் போது பிரிட்டிஷ் அரசாங்க கொள்கைகளை பரப்பும் சில படங்களையும் இயக்கினார். 2012 இந்திய புவியியற்பியலாளர் தேவேந்திர லால் மறைந்தார். பழமையான லண்டன் ரோயல் கழகத்தின் FRS விருது பெற்றவர். விண்வெளியில் உள்ள அண்ட கதிர்கள் தொடர்பான ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதினார். அகமதாபாத்தில் உள்ள இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகத்தின் இயக்குநராக 1972 ஆண்டு முதல் 1983 ஆண்டு வரை பணியாற்றினார். அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் 1989 ஆண்டு முதல் 2012 ஆண்டு வரை கௌரவ பேராசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். 2015 தமிழக பத்திரிகையாளர், எழுத்தாளர் விக்கிரமன் மறைந்தார். நன்கறியப்பட்ட தமிழ் எழுத்தாளர்களுள் ஒருவர். அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவராக உள்ளார். 54 ஆண்டுகள் தொடர்ந்து அமுத சுரபி மாத இதழின் ஆசிரியராக பணியாற்றிய பின் இலக்கிய பீட மாத இதழின் ஆசிரியர் ஆனார். இவர் வரலாற்று புதின ஆசிரியரும் ஆவார். முதலில் வேம்பு என்ற புனைப்பெயரில் எழுதத் தொடங்கி பின் விக்கிரமன் என மாற்றிக் கொண்டார். 2016 தமிழக கவிஞர், சொற்பொழிவாளர், நாடகாசிரியர், எழுத்தாளர், பத்திரிகையாளர் இன்குலாப் மறைந்தார். பொதுவுடைமை சிந்தனையாளரும் ஆவார். பன்முக ஆளுமை உடையவர். சமூக சிக்கல்கள், ஒடுக்குமுறைகள், போராட்டங்கள் ஆகியவற்றை மையப்படுத்தியே இவருடைய படைப்புகள் அமைந்திருந்தன. இன்குலாப் என்பதற்கு புரட்சி என்று பொருள்படும். 2017 ஆண்டில் தமிழுக்கான சாகித்ய அகாடமி விருது இவர் எழுதிய காந்தல் நாட்கள் எனும் நூலுக்கு அவரின் மறைவுக்கு பின்னர் வழங்கப்பட்டது. ஆனால் அதனை அவர் குடும்பத்தினர் ஏற்க மறுத்துவிட்டனர்.
இன்றைய நாளுக்கான சிறப்பு: குடியரசு நாள் மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, விடுதலை நாள் போர்த்துகல், ஆசிரியர் நாள் பனாமா, உலக எய்ட்ஸ் நாள். மீண்டும் நாளை வரலாற்றில் இன்றில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.